வெல்கம் டு ரியரித்தன்யா சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் இறால் கிரேவி எப்படி செய்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள்கள்: ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் காஞ்சதும் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை, ஒரு லவங்கம், 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. பொரிஞ்சதும் நம்ம பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நம்ம போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். 3 தக்காளி, பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிறேன். எந்த அளவு வெங்காயம் எடுத்துருக்கோமோ அதே அளவு தக்காளி எடுங்க. அப்போ தான் நல்லா கிரேவி நல்லா வரும், நல்லாயிருக்கும் சுவையாக. புளிக்கலாம் புளிக்காது. நம்ம அந்தளவுக்கு மசாலா நம்ம சேர்த்துடுவோம். இப்போ 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். 1/2 கிலோ இறா எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். அதில் கருப்பு கலரில் நூல் மாதிரி இருக்கும், அதெல்லாம் எடுத்துடணும். அது இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிடும்போது நம்ம வாயில் நரன்னு இருக்கும். இறா சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விடலாம். இது மாதிரி வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இறாலேருந்து தண்ணி வரும் பாருங்கள். இந்த தண்ணிலாம் போன பிறகு தான் நம்ம மசாலா சேர்த்துக்கணும். நான் இந்த ஸ்பூனால் 1/2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/2 ஸ்பூன் சீரகப்பொடி, 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மல்லித்தூள், போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவு மிளகாய்த்தூள் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம மல்லித்தூள் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த இறாவோட இந்த மசாலாலாம் சேர்ந்து நம்ம கிளறி விடுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம 1 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். 1 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே ஆனியன் வதக்க உப்பு போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் நாம் மூடி போட்டு இறால் வேகட்டும். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். ஒரு 3 நிமிஷம் ஆகிடுச்சு. நம்ம இறால் அடியெலாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மறுபடியும் கிளறி பார்க்கலாம். இப்போ அடியெலாம் பிடிக்கல. இப்போ மறுபடியும் இன்னும் 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ மூடி போட்டுக்கலாம்.
இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். இறா வந்து நிறைய நேரம் வேகலாம் வைக்கக்கூடாது, இல்லைனா ரப்பர் மாதிரி ஆகிடும் நிறைய நேரம் வெந்ததுன்னா. அதனால் 5 நிமிஷம் வெந்தாலே போதும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுவையான இறால் கிரேவி இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி